Hi students, welcome back to Chemistry lab. So நம்ம unit 2 வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? So unit 2 ல வந்து நம்ம P block elementsல நம்ம வந்து இதுவரைக்கும் பார்த்த வீடியோஸ்ல வந்து போரான் பத்தி பார்த்தோம் இல்லையா? So இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படினு பாத்தீங்கன்னா group 14 elementsல கார்பன் group elements பத்தி தான் வந்து பார்க்க போறோம். So அந்த வகையில இந்த வீடியோல கார்பன் மோனாக்சைடு இருக்கு இல்லையா? So அத வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றது, அதோட ப்ராப்பர்ட்டீஸ் என்ன, கார்பன் மோனாக்சைடு ஸ்ட்ரக்சர் என்ன, யூசஸ் என்ன என்றது டீடைலா வந்து நம்ம பார்க்கலாம். So இந்த வீடியோல வந்து நம்ம வந்து பார்க்க போறது கார்பன் குரூப் எலிமெண்ட்ஸ். சோ அதுக்கு முன்னாடி ஸ்டூடண்ட்ஸ் வந்து ப்ளீஸ் எல்லாரும் வந்து பிளேலிஸ்ட்டை வந்து வாட்ச் பண்ணுங்க. சோ பிளேலிஸ்ட்ல யூனிட் வைஸ் கொடுத்திருக்கேன். சோ எந்தெந்த யூனிட் வேணுமோ அதுல போய்ட்டு நீங்க ஈஸியா பார்த்துக்கலாம். உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா டாபிக்ஸும் வரும். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குரூப் 14 எலிமெண்ட்ஸ். சோ கார்பன் குரூப் எலிமெண்ட்ஸ் பத்தி தான் வந்து பார்க்க போறோம். சோ அந்த வகையில நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்பன் மோனாக்சைடு. கார்பன் மோனாக்சைடு ஃபார்முலா என்ன? CO இல்லையா? சோ இத வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் வந்து கார்பன் மோனாக்சைடு எப்படி ப்ரிப்பேர் ஆகுதுன்றத பார்க்கலாம். கார்பனோட ஏர் ஆக்ஸிஜன் வந்து சேரும்போது நமக்கு கார்பன் மோனாக்சைடு வந்து கிடைக்கும். ஓகே? 2C கார்பன் + O2 நமக்கு என்ன கிடைக்கும் அப்படினா 2CO கார்பன் மோனாக்சைடு வந்து நம்ம இப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகே? சோ அடுத்த ரியாக்ஷன்ல the same கார்பன் ஆக்ஸிஜனோட ஹைட்ரஜனோட நமக்கு சேரும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசர் கேஸ் வந்து நமக்கு கிடைக்கும். சோ ப்ரொடியூசர் கேஸ்ன்றது என்ன அப்படினா நமக்கு கார்பன் மோனாக்சைடு கிடைக்குது, அது வந்து it also contains nitrogen. ஓகே? சோ அப்ப 2 கார்பன் மோனாக்சைடு + நைட்ரஜன். சோ இத வந்து நம்ம வந்து ப்ரொடியூசர் கேஸ் அப்படி நம்ம சொல்லலாம். ஓகே? சோ இது ஒரு டைப் ஆஃப் ப்ரிப்பரேஷன். அடுத்து ஃபார்மிக் ஆசிட்ல இருந்து நம்ம கார்பன் மோனாக்சைடை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகே? சோ ஃபார்மிக் ஆசிட் அதாவது ஃபார்முலா வந்து HCOOH. ஃபார்மிக் ஆசிட் கூட சல்ஃபியூரிக் ஆசிட் சேரும்போது நமக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படினா கார்பன் மோனாக்சைடு + H2O. சோ இது வந்து ஒரு டீஹைட்ரேட்டிங் ஏஜென்ட்டா வந்து ஆக்ட் பண்ணுது சல்ஃபியூரிக் ஆசிட். ஓகே? சோ இது மூணு வந்து கார்பன் மோனாக்சைடை நம்ம ப்ரிப்பேர் பண்றதுக்கான மெத்தட்ஸ். சோ அடுத்து இதோட ப்ராப்பர்ட்டீஸ் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். கெமிக்கல் ப்ராப்பர்ட்டீஸ் ஆஃப் கார்பன் மோனாக்சைடு என்னன்றத பார்க்கலாம். சோ இப்போ நம்ம கார்பன் மோனாக்சைடு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். சோ அது கூட வந்து மறுபடியும் நமக்கு ஆக்ஸிஜன் வந்து ரியாக்ட் ஆகுது. ஏரோட ரியாக்ட் ஆகும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படினு பாத்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு வந்து கிடைக்கும். ஓகே? கார்பன் மோனாக்சைடு வந்து ஏரோட ரியாக்ட் ஆகும்போது கார்பன் டை ஆக்சைடு 2CO2 வந்து நமக்கு கிடைக்கும். சோ இது ஒரு கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி. அடுத்து கார்பன் மோனாக்சைடு வந்து குளோரினோட ரியாக்ட் ஆகும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படினு பாத்தீங்கன்னா கார்போனைல் குளோரைடு வந்து கிடைக்கும். ஓகே? COCl2 கார்பன் மோனாக்சைடு வந்து குளோரினோட ரியாக்ட் ஆகும்போது நமக்கு கார்போனைல் குளோரைடு வந்து கிடைக்கும். ஓகே? அடுத்து CO + Fe2O3 கூட ரியாக்ட் ஆகும்போது நமக்கு என்ன கிடைக்குது? அயன் வந்து கிடைக்கும். ஓகே? it reduces Fe2O3 to iron. so iron metal வந்து கிடைக்குது ப்ளஸ் வந்து நமக்கு கார்பன் டை ஆக்சைடு வந்து கிடைக்கும். ஓகே? அடுத்து ஹைட்ரஜனோட ரியாக்ட் ஆகுது. கார்பன் மோனாக்சைடு வந்து ஹைட்ரஜனோட ரியாக்ட் ஆகும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படினு பாத்தீங்கன்னா மெத்தனால் வந்து கிடைக்கும். சோ மெத்தனாலுடைய ஃபார்முலா என்ன அப்படினா CH3OH. ஓகே? CH3OH. சோ அப்ப ஹைட்ரஜனோட ரியாக்ட் ஆகும்போது நமக்கு மெத்தனால் கிடைக்குது. அடுத்து CO + C2H4 அதாவது எத்திலீன். C2H4 ன்றது என்னது? CH2CH2 எத்திலீன். சோ கார்பன் மோனாக்சைடு எத்திலீனோடையும் ஹைட்ரஜனோடையும் ரியாக்ட் ஆகும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படினு பாத்தீங்கன்னா ப்ரோபனால்டிஹைட் வந்து நமக்கு கிடைக்கும். சோ CHO அப்படினு வந்தாலே நமக்கு என்னதான் அது? ஆல்டிஹைட். ஆல்டிஹைடுடைய ஃபங்க்ஷனல் குரூப் தான் வந்து CHO. அப்ப நமக்கு என்ன கிடைக்குது? CH3CH2CHO அதாவது ப்ரோபனால்டிஹைட். அதாவது கார்பன் மோனாக்சைடு வந்து எத்திலீன் இது வந்து என்ன அப்படினா எத்திலீன் C2H4 + ஹைட்ரஜனோட ரியாக்ட் ஆகும்போது நமக்கு ப்ரோபனால்டிஹைட் வந்து கிடைக்குது. சோ ப்ரோபேனால என்ன? 3 கார்பன் இல்லையா? 1 2 3 ப்ரோபேனால 3 கார்பன். சோ இது வந்து ஆல்டிஹைட். ப்ரோபனால்டிஹைட் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகே? சோ இது எல்லாமே வந்து என்ன அப்படினு பாத்தீங்கன்னா கார்பன் மோனாக்சைடுடைய கெமிக்கல் ப்ராப்பர்ட்டீஸ். சோ அடுத்து இத பார்க்க போறது என்ன அப்படினு பாத்தீங்கன்னா ஃபிஷர்-ட்ரோப் சிந்தசிஸ். சோ ஃபிஷர்-ட்ரோப் சிந்தசிஸ்ல என்ன நடக்கும் அப்படினு பாத்தீங்கன்னா கார்பன் மோனாக்சைடு வந்து ஹைட்ரஜனோட ரியாக்ட் ஆகுது. சோ அதுதான் வந்து ஃபிஷர்-ட்ரோப் சிந்தசிஸ். அப்ப n நம்பர் எடுத்துக்கோ. n ஏன் போடுறோம் அப்படினா n நம்பர் ஆஃப் இல்லையா? சோ n நம்பர் ஆஃப் கார்பன் மோனாக்சைடு + ஹைட்ரஜன் 2n + 1 hydrogen. So நமக்கு என்ன கிடைக்கும்?
CnH2n plus 2 plus NH2O. அதே மாதிரி n number of carbon monoxide plus 2NH2 நமக்கு என்ன வரும் அப்படி பாத்தீங்கன்னா CnH2n plus NH2O. ஓகே, சோ இது உங்களுக்கு தெரியும், இந்த alkane alkene நம்ம போடுவோம் இல்லையா, CnH2n plus 2 CnH2n. சோ அந்த மாதிரி alkanesல நம்ம வந்து ஜெனரல் ஃபார்முலா போடுவோம் இல்லையா, சோ அந்த மாதிரி கார்பன் மோனாக்சைடு கூட ஹைட்ரஜன் சேரும்போது நமக்கு என்ன கிடைக்குதுன்றதை இந்த ரியாக்ஷன்ல நம்ம பார்த்திருக்கோம். அதாவது ஃபிஷர் ட்ரோப் சிந்தசிஸ்ல நம்ம பார்த்திருக்கோம். அடுத்தது காம்ப்ளெக்ஸ் காம்பவுண்ட்ஸ். சோ கார்பன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, கார்பன் மோனாக்சைடு வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணும். எதோட சேர்ந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா மெட்டலோட சேரும்போது, இப்ப நிக்கல், அயன், குரோமியம் இது எல்லாமே வந்து மெட்டல்ஸ் இல்லையா. சோ அப்ப வந்து இது ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணுது கார்பன் மோனாக்சைடு. எக்ஸாம்பிள்ஸ்க்கு ஒரு 3 எக்ஸாம்பிள் கொடுத்துட்டேன். நிக்கல் டெட்ரா கார்போனைல் 4 இல்லையா. சோ 4 கார்பன் மோனாக்சைடு. சோ நிக்கல் டெட்ரா கார்போனைல் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டெட்ரா கார்போனைல் நிக்கல் இது வந்து காம்ப்ளெக்ஸ். அதே மாதிரி பென்டா கார்போனைல் அயன் காம்ப்ளெக்ஸ் இது வந்து ஹெக்ஸா கார்போனைல் குரோமியம் இதெல்லாமே மெட்டல் இல்லையா. சோ அப்ப நமக்கு வந்து கார்பன் மோனாக்சைடு வந்து காம்ப்ளெக்ஸை ஃபார்ம் பண்ணுது. அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள்ஸ் தான் இது. அதுக்கு அடுத்தது ஸ்ட்ரக்சர். கார்பன் மோனாக்சைடுடைய ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து லீனியர் ஸ்ட்ரக்சர். லீனியர்னா ஸ்ட்ரெயிட் லைன் இல்லையா. சோ அப்ப அது வந்து லீனியர் ஸ்ட்ரக்சர். இந்த ஆக்சிஜன்ல இருக்கக்கூடிய 3 எலக்ட்ரான் பேர்ஸ் எல்லாமே ஷேர் ஆகும். எதுக்கு இடையில அப்படின்னா கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில வந்து ஷேர் ஆகும். ஆக்சிஜன்ல 3 பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்கு இல்லையா. சோ இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில வந்து ஷேர் ஆகும். ஓகே, சோ இப்போ இது வந்து இங்க ஷிஃப்ட் ஆகும்போது இங்க என்ன வரும், டபுள் பாண்ட் வரும். சோ இங்க டபுள் பாண்ட் ஆயிடும். இதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுனால என்ன ஆயிடும், அந்த ப்ளஸ் சார்ஜ் போயிடும். ஓகே, சோ இந்த லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் வந்து மறுபடியும் இங்க ஷிஃப்ட் ஆகும்போது என்ன வரும், 2 எலக்ட்ரான்ஸ் தான் ஒரு பாண்ட் இல்லையா. அப்ப இன்னொரு பாண்ட் ஃபார்ம் ஆகுது. சோ ட்ரிபிள் பாண்ட் வரும். சோ இந்த கார்பன் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுனால இங்க மைனஸ், ஆக்சிஜன் வந்து டொனேட் பண்றதுனால இங்க வந்து பிளஸ் ஆயிடும். இது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெசனன்ஸ் ஸ்ட்ரக்சர். ஓகே, சோ இது வந்து இட் இஸ் having a linear structure. the carbon monoxide ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா it is having a linear structure. அப்ப 3 எலக்ட்ரான்ஸ் பேர்ஸ் வந்து கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில ஷேர் ஆகுது. இந்த CO டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்னா 1.128 ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கறத சொல்றோம். ஓகே, 1.128 ஆம்ஸ்ட்ராங். அடுத்து கார்பன் மோனாக்சைடு யூசஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெடியூசிங் ஏஜென்ட்டா வந்து யூஸ் ஆகுது அப்படிங்கறத சொல்றோம். அதாவது மெட்டல் ஆக்சைடை மெட்டலா வந்து ரெடியூஸ் பண்ணுது. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு ரியாக்ஷன்ல பார்த்தோம். இது வந்து மெட்டல் ஆக்சைடு இல்லையா. இந்த மெட்டல் ஆக்சைடை மெட்டலா வந்து ரெடியூஸ் பண்ணுது இல்லையா. சோ அதனால வந்து இது ஆக்ட்ஸ் as a reducing agent. என்ன ரெடியூஸ் பண்ணும் அப்படின்னா மெட்டல் ஆக்சைட்ஸை மெட்டல்ஸா ரெடியூஸ் பண்ணும். அதே மாதிரி it is used as a ligand. அதே மாதிரி இது வந்து இண்டஸ்ட்ரியல் ஃப்ளூயிட்ஸ்ல வந்து இது யூஸ் ஆகுது கார்பன் மோனாக்சைடு அப்படிங்கறத நம்ம யூசஸ்ல சொல்றோம். ஓகே, சோ அப்ப இந்த வீடியோல வந்து நம்ம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு பத்தி பார்த்திருக்கோம். அதாவது குரூப் 14ல கார்பன் குரூப் எலிமெண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கார்பன் மோனாக்சைடு பார்த்திருக்கோம். கார்பன் மோனாக்சைடுனா CO. சோ எப்படி பிரிப்பரேஷன் பண்றதுனா இந்த 3 மெத்தட்ஸ். ப்ராப்பர்ட்டீஸ்லாம் என்னன்றா இந்த ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து நீங்க எழுதணும். அடுத்து ஃபிஷர் ட்ரோப் சிந்தசிஸ்னா என்ன அப்படின்னா நீங்க இந்த 2 ரியாக்ஷனையும் எழுதணும். அதே மாதிரி இது கார்பன் மோனாக்சைடு ஃபார்ம் பண்ணக்கூடிய காம்ப்ளெக்ஸ் காம்பவுண்ட்ஸ் என்ன அப்படின்னா இந்த 3 எக்ஸாம்பிள் எழுதணும். இதோட ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னா நீங்க இங்க வந்து எழுதணும். ஓகே, அடுத்து இதோட யூசஸ். சோ அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வேற ஒரு டாபிக் வந்து பார்க்கலாம். சோ ப்ளீஸ் கெமிஸ்ட்ரி லேப் சேனலுக்கு எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.